ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு ஒரு சூப்பரான கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இலுப்பைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு இலுப்பைச்சட்டி நல்லா சூடான பிறகு அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா பருப்பெல்லாம் வறுபட்டு வாசனை நல்லா வரணும், மல்லி வாசனைலாம் நல்லா வரணும். பருப்பு இந்தளவு வறுபட்டு வந்த பிறகு அது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டுலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை ஊற வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஜாஸ்தி விட வேண்டாம், கம்மியாக விட்டால் போகிறோம். இப்போ இலுப்புச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் சமையல் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சு வந்தோன்னா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்தோன்னே நறுக்கி வச்சுட்டுருக்க கத்திரிக்காவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துட்டுருக்கேன். இப்போது நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை நல்லா வதக்கிக்கணும். கத்திரிக்காய் கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். கத்திரிக்காய் எல்லாம் நைஸாகவே நறுக்கிக்கோங்க அந்தளவுக்கு. இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு பிரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்குவோம், இதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துட்டுருவோம். கத்திரிக்காய் அந்தளவுக்கு ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஊற வச்சுட்டுருக்க புளி அதில் கரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அளவு புளி தண்ணியை விட்டால் போகிறோம். இப்போ இது கூட மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கத்திரிக்காய் இந்தளவு வெந்து வந்துடுது. இப்போ ஏற்கனவே வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டுருக்க பொடியை நம்ம இது கூட சேர்த்துடலாம். நல்லா பிரட்டி விடலாம். நான் இந்த பவுட்ரு கத்திரிக்காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விடணும். இப்போ மேலே கொத்தமல்லியை கார்னிஷிங் பண்ணிடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். நம்ம அவ்வளோதான், கத்திரிக்காய் கறி ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த கத்திரிக்காய் கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அக்ரஹாரத்து சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.